This is JK from Hvac. இன்றைக்கி நம்ம பேசிக் யூனிட் அண்ட் யூனிட் கன்வர்ஷன்ஸ் பற்றி பார்க்க போகிறோம். இந்த பேசிக் யூனிட்ஸ் இது என்ன அந்தளவுக்கு முக்கியமானு கேட்டிங்கன்னா, ஆமாம், ரொம்ப முக்கியம். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் இந்த யூனிட்ஸ்ன்றது தான் எல்லாத்தோட பேசிக்குமே. யூனிட்ஸ் இல்லைன்னா இன்ஜினியரிங் இல்லை, ஏன் சொல்ல போனால் சயின்ஸே இல்லை. ஸோ இது வந்து பேசிக்ஸ் ஃபார் எவ்ரி திங். இப்போ இந்த யூனிட்ஸ் அப்படின்னா என்ன அப்படின்னா, இது வந்து ஒரு நம்ம செய்யக்கூடிய எல்லா செயல்களுக்கும் உண்டான ஒரு அளவீடோ மதிப்பீடோ இல்லை குறிப்பிடுறதுக்கோ நம்ம யூஸ் பண்ணுற ஒரு விஷயந்தான் வந்து யூனிட்ஸ். பொதுவாக யாருன்னா வந்து உங்களை வந்து ஒரு வெயிட் கேட்டாங்க அப்படின்னா நீங்கள் என்ன சொல்லுவீங்க? 65 கிலோ இல்லை 75 கிலோ அப்படின்னு ஒரு கிலோவை மென்ஷன் பண்ணி சொல்கிறீங்க இல்லையா? அதுதான் வந்து ஒரு யூனிட். யாராவது நீங்கள் மார்னிங் வந்து வாக்கிங் போகிறீங்க, யாராவது உங்களை வந்து நீங்கள் எவ்வளோ தூரம் வாக்கிங் போனீங்க அப்படின்னு கேட்குறதுக்கு நீங்கள் என்ன சொல்லுவீங்க? குறிப்பிட்ட தூரம் சொல்லுவீங்க. கம்மியான தூரம் நடந்திருக்கேன், இன்றைக்கி அதிகமாக நடந்தேன் அப்படின்னு சொல்ல மாட்டீங்க. ஏதாவது ஒரு அளவீடு சொல்லுவீங்க இல்லையா? இன்றைக்கி நான் வந்து 1 கிலோமீட்டர் நடந்தேன், 2 கிலோமீட்டர் நடந்தேன் அப்படின்னு ஒரு கிலோமீட்டரை மீன் பண்ணும்போது நம்மக்கிட்ட கேட்டவருக்கும் அதை ஒரு மதிப்பீடுறதுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, 1 கிலோமீட்டர் தூரம் நடந்திருக்காரு இவர், இப்போ நாம் எவ்வளோ நடக்கிறோம், நம்ம சரியாக நடக்கிறோமா இல்லை இவர் சரியாக நடக்கிறாரா அப்படின்ற ஒரு தெரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு அளவீடு முறை தான் வந்து இந்த யூனிட்ஸுன்றது. ஓகே, அது நம்ம வெயிட்டை வந்து கேஜியில் சொல்கிறோம், நடக்கிற தூரத்தை கிலோமீட்டரில் சொல்கிறோம், நம்ம பாடி டெம்பரேச்சரை வந்து டிகிரி செல்சியஸ் டிகிரி ஃபாரன்ஹீட்டில் சொல்கிறோம். இந்த மாதிரி எவ்ரி ஒரு செயலுக்கும் வந்து தேர் ஆர் சம் யூனிட். ஓகே, இந்த யூனிட்ஸை பற்றி ஒரு பேசிக் நாலேஜ் இல்லை ஒரு புரிதல் வந்து உங்களுக்கு வேணும். இது தெரிஞ்சால் தான் வந்து நீங்கள் வந்து எதோ சயின்ஸ்லேயோ இல்லை இன்ஜினியரிங்லேயோ வந்து இது தெரிஞ்சால் தான் வந்து உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த யூனிட்ஸை பற்றி இன்றைக்கி பார்ப்போம். இது வந்து பேசிக்காக தான் இருக்கும், பட் இருந்தாலும் இது வந்து நிறைய பேருக்கு இதை பற்றி தெரியல, இல்லை சில பேர் வந்து கன்ஃபியூஸ் ஆகிக்கிறாங்க. சில பேருக்கு வந்து படிச்சிருக்கோம் ஆனால் மறந்து போயிருக்கோம். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ இருக்கிற இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸ்க்கே வந்து இதை பற்றின புரிதல் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. யூனிட்ஸில் அவங்க வந்து ரொம்ப தடுமாறுறாங்க. இப்போ ஃபைனல் இயர் முடிச்சுட்டு வெளில வரவங்களுக்கே ரொம்ப யூனிட்ஸை பற்றி கேட்டால் ஒன்றும் அந்தளவுக்கு தெரிய மாட்டேங்குது, அவங்களுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ அதனால் தெரிஞ்சவங்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணிவிடுங்க, தெரியாதவங்க இல்லை டவுட்ஸ் இருக்கிறவங்க வந்து தொடர்ந்து இந்த வீடியோவை பாருங்கள். இது வந்து ஒரு கண்டினியூவேஷனாக போட போகிறோம் இந்த வீடியோ. ஒரு யூனிட்டு அதோட கன்வர்ஷன்ஸ் எப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக பிரேக் பண்ணி சிங்கிள் வீடியோஸாக போட போகிறோம். ஸோ எல்லா வீடியோஸையும் பாருங்கள். ஓகே, உங்களுக்கு டவுட்ஸ் அண்ட் கிளாரிஃபிகேஷன் எதனா இருந்தது அப்படின்னா அதை கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. முதல்ல யூனிட்டில் எத்தனை டைப்ஸ் இருக்குதுன்னு தெரிஞ்சுப்போம். மொத்தம் 2 டைப் இருக்குது. ஒன்று வந்து எஸ்ஐ யூனிட், இன்னொன்று வந்து ஐபி யூனிட். இப்போ இந்த எஸ்ஐ யூனிட் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதில் பார்த்திங்கன்னா ஒரு டிஸ்டன்ஸை குறிப்பிடுறோம் அப்படின்னா அது வந்து எம்எம்மில் மில்லிமீட்டர்லேயோ மீட்டர்லேயோ சென்டிமீட்டர்லேயோ அப்படி குறிப்பிடுறது வந்து எஸ்ஐ யூனிட். அதே வந்து ஃபீட் அண்ட் இன்ச்சஸில் சொன்னோம் அப்படின்னா அது வந்து ஐபி யூனிட்ஸு. அதே மாதிரி ஒவ்வொரு பேராமீட்டர்ஸ்க்கும் இந்த யூனிட் வந்து மாறும். நாம் எதை ஃபாலோ பண்ணுறோன்றதை பொறுத்து இருக்குது. நம்ம எஸ்ஐ யூனிட்டை ஃபாலோ பண்ணுறோமா ஐபி யூனிட்டை ஃபாலோ பண்ணுறோமா அப்படின்ட்டு. ஏன்னா இண்டஸ்ட்ரியில் இந்த 2 மிக்சட் ஆஃப் யூனிட்ஸும் வரும் நம்மளுக்கு. ஸோ இதை வந்து கரெக்டாக நம்ம புரிஞ்சுக்கணும், எது எஸ்ஐ எது ஐபி யூனிட், நாம் எந்த யூனிட்டை ஃபாலோ பண்ணணும், நம்மளுக்கு கிடைக்கிற இன்புட் வந்து எந்த யூனிட்டில் இருக்குது, நாம் எந்த யூனிட்டில் ஒர்க் பண்ணுறோம், அதை எப்படி மாற்றுறது, எஸ்ஐலேருந்து ஐபிக்கோ இல்லை ஐபிலேருந்து எஸ்ஐக்கோ எப்படி மாற்றுறன்றத புரிதல் நம்மளுக்கு வேணும். ஓகே, ஸோ முன்னாடியே சொன்ன மாதிரி எஸ்ஐ யூனிட்ஸ்னு பார்த்திங்கன்னா மில்லிமீட்டர் மீட்டர் அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எஸ்ஐ யூனிட்டில் வரும். ஒரு வால்யூம் ஃப்ளோ ரேட் சொல்லும்போது சிஎம்ஹெச் கியூபிக் மீட்டர் பர் ஆர் இல்லை லிட்டர்ஸ் பர் செகண்டில் சொன்னீங்க அப்படின்னா அது எஸ்ஐ யூனிட்டு. அதே வால்யூம் ஃப்ளோ ரேட் வந்து ஐபி யூனிட்டில் பார்த்திங்கன்னா கியூபிக் ஃபீட் பர் மினிட்னு வரும், இல்லை கேலன்ஸ் பர் மினிட்னு வரும். இது வந்து வால்யூம் ஃப்ளோ ரேட். மாஸ் ஃப்ளோ ரேட் எடுத்திங்க அப்படின்னா அது வந்து எஸ்ஐ யூனிட்டில் சொல்லும்போது கேஜி பர் ஆர் இல்லை கேஜி பர் செகண்ட்லேயே சொல்லுவோம். ஐபியில் சொல்லும்போது பார்த்திங்கன்னா பவுன்ஸ் பர் ஆர் இல்லை பவுன்ஸ் பர் செகண்ட்ஸை சொல்லுவோம். ஒரு ஹீட்டுன்னு எடுத்திங்கன்னா அதை எஸ்ஐ யூனிட்டில் குறிப்பிடும்போது நம்ம கிலோ வாட்லேயோ கிலோ ஜூல்லையோ சொல்லுவோம். அதே ஐபியில் பார்த்திங்கன்னா பிடியூ அந்த யூனிட்டில் சொல்லுவோம். ப்ரெஷர்னு பார்த்திங்க அப்படின்னா ப்ரெஷர் வந்து பாஸ்கல், அது வந்து எஸ்ஐ யூனிட்ஸில் வரும். உங்களுக்கு பிஎஸ்ஐ அப்படின்னா அது வந்து ஐபி யூனிட்டு. ஸோ இதுதான் பேசிக். ஓகேங்களா? ஸோ இந்த எஸ்ஐ யூனிட்டையும் ஐபி யூனிட்டையும் பற்றி உங்களுக்கு ஒரு புரிதல் வேணும்.
நாம் பெரும்பாலும் இந்தியாவில் யூஸ் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா எஸ்ஐ யூனிட்ஸ் தான் யூஸ் பண்ணுறோம். பட் நம்மளுக்கு கிடைக்கிற இன்புட்ஸ் வெவ்வேறு இடத்துலேருந்து வர்றதுனால அது ஐபி யூனிட்டும் மிக்சட் ஆகி தான் வரும் நம்மளுக்கு. ஸோ இன்கேஸ் ஒரு ஐபி யூனிட் வந்ததுன்னா அதை எஸ்ஐ யூனிட்டில் எப்படி மாற்றி மறுபடியும் நம்ம கால்குலேஷன்ஸ் எப்படி ப்ரொசீட் பண்ணுறதுன்றது நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும். முதல்ல நம்ம பார்க்க போகிறது டிஸ்டன்ஸுன்றது ஒன்றும் இல்லை, ஒரு பாயிண்ட்லேருந்து இன்னொரு பாயிண்ட்டுக்கு நம்ம கிடக்கிற அந்த தூரம் அதை அளவிடுறது தான், அதுதான் வந்து டிஸ்டன்ஸு. அது அளவிடும் யூனிட்ஸ் தான் வந்து பார்த்திங்கன்னா எம்எம்மோ, சென்டிமீட்டரோ, மீட்டரோ, கிலோமீட்டரோ, இதெல்லாம் எஸ்ஐ யூனிட்ஸ்னு சொல்லுவோம். ஐபி யூனிட்ஸில் வரும்போது அது வந்து இன்ச்சஸ்ஸு, ஃபீட்டு, யார்டு, மைல்ஸு அந்த மாதிரி ஐபி யூனிட்டில் சொல்லுவோம். ஸோ இதோட பேசிக் கன்வர்ஷன்ஸ் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதாவது எஸ்ஐ யூனிட்குள்ளாரே வந்து ஒரு கன்வர்ஷன்ஸ் இருக்குது. அந்த கன்வர்ஷன் தெரிஞ்சுக்கணும். அதாவது ஒரு கிலோமீட்டர் எடுத்திங்கன்னா 1 கிலோமீட்டருக்கு 1000 மீட்டர்ஸ். ஓகே, அகைன் 1 மீட்டர் எடுத்திங்கன்னா அதில் வந்து 100 சென்டிமீட்டர்ஸ் இருக்குது. 1 சென்டிமீட்டரில் வந்து 10 மில்லிமீட்டர்ஸ் இருக்குது. ஓகேங்களா, ஒரு மீட்டர்னு எடுத்திங்கன்னா அதில் வந்து 1000 மில்லிமீட்டர்ஸ் இருக்குது. ஸோ இந்த எஸ்ஐ யூனிட்டில் இருக்கிற கன்வர்ஷன்ஸ் தெரியணும். அதே மாதிரி ஐபி யூனிட்டில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ரொம்ப பெருசாக யூஸ் பண்ணுறது பார்த்திங்கன்னா ஃபீட் அண்ட் இன்ச்சஸ் தான் யூஸ் பண்ணுவோம். ஸோ ஒரு ஃபீட்டுக்கு எத்தனை இன்ச்சு, ஒரு ஃபீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா 12 இன்ச்சஸ் இருக்கும். ஓகேங்களா, இது வந்து ஐபி யூனிட்ஸில் நம்ம சொல்கிற கன்வர்ஷன்ஸ். இந்த ஐபி யூனிட்டுக்கும் எஸ்ஐ யூனிட்டுக்குமே வந்து இருக்கிற கன்வர்ஷன்ஸ் வந்து நமக்கு தெரியணும். அதாவது ஒரு இன்ச் எடுத்திங்கன்னா அதில் வந்து 25.4 mm இருக்கும். 1 ஃபீட் எடுத்திங்கன்னா அதில் வந்து 305 mm இருக்கும், 305 mm இருக்கும். ஓகேங்களா, அகைன் 1 மீட்டர் எடுத்திங்க அப்படின்னா அதில் ஃபீட் எவ்வளோ இருக்கும்னா 3.28 ஃபீட் இருக்கும். ஓகே, இந்த விஷயங்கள்லாம் அவங்களுக்கு பை ஹார்ட்டாக அவங்களுக்கு தெரியணும். ஓகே, இது கற்றுக்கிறது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. ஓகேங்களா, அவங்கக்கிட்ட ஒரு ஸ்கேலோ இல்லை ஒரு மெஷர்மெண்ட் டேப்போ இருந்தது அப்படின்னா அதை எடுத்து பார்த்தாலே இந்த புரிதல் வந்து உங்களுக்கு வந்துடும். இன்கேஸ் இதில் இருக்கிற இமேஜ் பாருங்களேன், இது வந்து ஒரு ஸ்கேல், ஒரு அடி ஸ்கேல் நம்ம கொடுத்துருக்கோம். இந்த ஒரு அடி ஸ்கேலில் மேலே இருக்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா எஸ்ஐ யூனிட், அண்ட் கீழே இருக்கிறது வந்து ஐபி யூனிட். மேலே வந்து சென்டிமீட்டர்ஸ், மில்லிமீட்டர்ஸில் இருக்குது, கீழே வந்து இன்ச்சஸில் இருக்குது உங்களுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா 1 இன்ச், நான் 1 இன்ச் எடுக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். 1 இன்ச் பார்த்தீங்கன்னா அது எம்எம்மில் பார்த்தீங்கன்னா ஒரு 25 mm கிட்ட வரும். ஆக்சுவலாக 25.4. இது இங்கே அப்ராக்சிமேட்டாக நம்ம சொன்னோம்னா 25 mm அது. ஓகேங்களா, அதே மாதிரி இது வந்து டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஒரு அடி, இது ஒரு அடி ஸ்கேலு. ஓகே, அப்போ ஒரு அடின்னு வரும்போது இன்ச்சஸில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 12 இன்ச்சஸ் வருது. ஓகே, அதேமாதிரி ஒரு அடிக்கு எவ்வளோ எம்எம்னு பார்த்தீங்கன்னா 305 mm. ஓகே, ஸோ ஒவ்வொரு இன்ச்சஸ்க்கும் 25 mm. ஸோ நீங்கள் இதை வச்சு நீங்கள் வந்து ஈஸியாக வந்து ஜட்ஜ் பண்ணலாம். இப்போ 1 இன்ச் அப்படின்னா 25 mm, 2 இன்ச்சுனா 50, 3 இன்ச்சுனா 75, 4 இன்ச்சுனா 100 mm. 100 mmன்றது 10 சென்டிமீட்டர். 100 mmன்றது 10 சென்டிமீட்டர். எம்எம்மில் சொல்லணும்னா 100 mm. அது 8 இன்ச்சுன்னு சொன்னீங்கன்னா 200 mm. ஓகேங்களா, ஸோ ஒரு அடின்னு நம்ம சொல்லும்போது அது வந்து 305 mmல வரும். ஸோ இதுதான் வந்து பேசிக் கன்வர்ஷன் ஃபார் த டிஸ்டன்ஸ். ஓகேங்களா, இந்த பேசிக் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். ஓகே, ஸோ இது போல் அடுத்தடுத்து ஏரியா, வால்யூம், தென் டெம்பரேச்சர், இது மாதிரி அடுத்தடுத்த இது வந்து நெக்ஸ்ட் வீடியோஸில் நம்ம அப்லோட் பண்ணுறோம். இந்த சேனல் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள், ஸோ தட் அடுத்த வீடியோ உங்களுக்கு கிடைக்கும்.